ஹாய் ஹலோ வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருக்கீங்களே தெரிஞ்சிருக்கும். ஒரு டீசல் கார், ஒரு சூப்பரான ஹேட்ச்பேக் ரேஞ்சில் ஒரு கார் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு. Hyundai i10ங்க, ஒரு சூப்பரான காரு. இந்த கார் வந்து டீசல் இன்ஜினுங்க. நிறையா பேர் டீசல் இருந்து கேட்டிருந்தாங்க. பெட்ரோல் இன்ஜினோட டீசல் இன்ஜின் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. Hyundaiயில் டீசல் இன்ஜின் 2014 மாடலுங்க. ஒரு நல்ல ரேஞ்சில் ரொம்ப லோ மைலேஜுங்க. வெறும் 57,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டாப் மாடல், புஷ் ஸ்டார்டடு, கீழே சென்ட்ரல் லாக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து கீயெல்லாம் போடவே தேவையில்லை, கீக்கான ஆப்ஷனே இருக்காது. நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், பட் இருந்தாலும் இன்றைக்கி தான் வந்து புஷ் ஸ்டார்டரை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓட்டியிருந்தோம். ஸோ அதோடைய வீடியோ நான் போடுறேன். 2014 57,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் பார்த்திங்க அப்படின்னா உள்ள ஸ்பெசிஃபிகேஷன்லாம் நம்ம பார்ப்போமே. என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புஷ் ஸ்டார்டடு கீலெஸ் வண்டி, மிரர் வந்து மோட்டரைஸ்டடு, அலாய் வீலு, இன்ஃபில்ட் மியூசிக் சிஸ்டம், டபுள் ஏர் பேக்கு, வேறு என்ன இருக்குதுல, டீசல் இன்ஜின். வேறு உள்ளே என்னென்ன இருக்குது, அலாய் வீல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி அலாய் வீலுங்க. சூப்பரான ஒரு காரு. இந்த கார் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே பார்ப்போம். விலை மட்டும் லாஸ்ட்டில் அண்ணன் சொல்லியிருப்பார். அப்படியே வாங்க இந்த கார் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ நம்ம வீடியோ முதல்ல லைக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த சின்ன இதயத்துக்கு அதுதான் நம்மளுக்கு தேவை. பாருங்க, டீசல் வண்டி கிடைக்கிறதே பெரிய விஷயம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு வண்டி சூப்பரான வண்டி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நல்ல வண்டிங்க. டீசலுங்க, கொஞ்சம் நாய்ஸ் தெரிகிற மாதிரி இருக்கும். அலாய் வீல் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா. அதோடைய கலரு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலரு நாங்கள் வந்து ஒரு இடத்துல ஸ்பாட் வச்சுருந்தோம். அந்த க்ளீனஸ் ஓவராக இருந்ததுனால அந்த வண்டியுடைய அழகு, உண்மையான அழகுக்கு தெரியலை. கிராண்ட் i10ங்க, ஒரு சூப்பரான ஹேட்ச்பேக் ரேஞ்சு காருங்க. இது கலர் பார்த்தீங்களா, கலர் தாங்க இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரியான கலரு. இப்போ கேமராவில் பாருங்கள், இப்போ ஒரு கலர் தெரியுதா, அப்படியே பாருங்கள் ஒரு மாதிரி கோல்டு கலரில் தெரியும். இன்னும் சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரெட் கலரில் தெரியும். இதுக்கு ஒரு கலர் பேரோட சொல்லியிருந்தார் அண்ணா. இதுக்கு கலர் பேர் என்ன? இதுக்கு பார்த்தீங்கன்னா சன்லைட் காப்பராங்க. ஒரு சூப்பரான காரு, டீசல் இன்ஜினு. இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து லைவில் தான் இருக்குது. சிங்கிள் ஓனருங்க. அது வந்து ரெண்டும் சொல்லாமல் விட்டுருப்பேன். ஸோ இந்த கார் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்க்கலாம். ஃப்ரண்டில் பாருங்கள், அப்படியே பானட்லாம் பாருங்கள். உங்களுக்கு பானட்டுடைய அந்த லைனிங், பாடி லைனிங்லாம் வந்து நீங்களே பார்த்தாலே தெரியும். அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பராக நார்மலாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சுத்தமாக இருக்குது. பாடி லைனிங் தான் அது. ஒரு சூப்பரான டீசல் வண்டிங்க. நம்ம இதோடைய வீடியோஸ்லாம் நம்ம வரையிலே பார்த்துருப்போம். இதில் நாங்கள் அண்ணனோட நான் பேசிகிட்டு வந்ததெல்லாம் போட்டிருப்பேன். இங்கே பார்த்தீங்களா, வெயில் ரொம்ப சேட் அடிக்குது. இந்த வண்டியோடைய லுக்கே வந்து மாற்றுது. அதனால் ஆப்போசிட் சைடு போகலான்னு ரிவர்ஸ் எடுத்தோம். ஓகேங்க, 1 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 கார் நான் ரிவ்யூ பண்ணிடுவேன். இந்த கார் மட்டும், இந்த காரை வந்து ரொம்ப பிடிச்சி போனதுனால இதுக்கு தனியாக லொக்கேஷன் தேடி இருக்கோம். அதில் இந்த கலரை வந்து உங்கள்கிட்ட கரெக்டாக காட்டணுமேங்கிறதாங்க பெரிய பிரச்சனை. இங்கே பாருங்களேன், இந்த ஹெட்லைட்டுக்கு நேராக பாருங்கள் ஒரு கலராக தெரியும், இந்த சைடில் பாருங்களேன் ஒரு கலராக தெரியும். இதோடைய கலரே வித்தியாசமாக இருக்குங்க. நம்ம இந்த ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த கலர் நான் சிவப்பு கலர்னு சொல்ல முடியாது, மஞ்சள் கலர்னு சொல்ல முடியாது, கோல்டு கலருன்னு சொல்ல முடியாது. ஸோ எப்படி சொல்கிறாங்க, சன்லைட் காப்பரா, சன் காப்பரில் லைட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆமாம், சன்லைட் காப்பர். அதனால் வந்து ரொம்ப இந்த காருக்கு மட்டும் ரிஸ்க் எடுத்திருக்கோம். ஸோ பாடி லைன் நம்ம ஃப்ரண்டில் பார்த்துருப்போம். ஹெட்லைட்லாம் பாருங்கள், ஹெட்லைட்லாம் வந்து நல்ல ஒரு ஒரிஜினலாக சூப்பராக இருக்குது. ஃபோக் லேம்பு, டீசல் இன்ஜினுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. டீசல் இன்ஜினில் இப்படிப்பட்ட ஒரு கார் இப்போதைக்கு கிடைக்காதுங்க. ஆனால் அதுவும் ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல குவாலிட்டியாக கிடைக்கணும்ல. நிறைய கார் வந்து நம்ம குப்பை கார்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம அதை வாங்கி திருப்பி ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணுறதுக்கு இந்த கார்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தங்கமான கார், ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுக்குறாரு. ரேட்டை பற்றி நீ பேசாத அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஓரளவுக்கு எனக்கு நியாயமாக பட்டுச்சுங்க ரேட்டு. நான் எல்லா காருக்குமே வந்து நான் ரேட் வந்து நியாயமாக நான் பட்டதாக சொல்லியிருக்கவே மாட்டேன். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ரேட்டை நான் வந்து அது நான் பேசிக்கிட்டு இருக்கையில் இந்த பாடி லைன்லாம் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ பாடி லைன்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்துடுங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ ரேட்டு வந்து எனக்கு கொஞ்சம் இது நியாயமாக பட்டுச்சு. ஓகேங்க, அப்படியே வாங்க வேகமாக ஒரு 4-5 நிமிஷத்துக்குள்ள இந்த வண்டியை சுற்றி பார்த்துருவோம். டயர் பாயிண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் நல்லா ஒரிஜினல் டயருங்க. டயர் பாயிண்ட்லாம் ரொம்ப தேய்மானம்லாம் இல்லை, ஒரிஜினல் டயர். இப்போ நம்ம இந்த உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி நம்ம அந்த வில்லேஜுக்குள்ள எடுத்துகிட்டு வந்ததுனால இந்த மண் இருக்குது. அலாய் வீல் வந்து ஒரிஜினல் அலாய் வீலுங்க, சூப்பராக இருக்குங்க. தலைவர் அலாய் வீலுங்க. இது ஒரிஜினல் அலாய் வீல், கம்பெனி அலாய் வீல். ரொம்ப காஸ்ட்லியாங்க அது.
ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாப்புல, ரொம்ப காஸ்ட்லியான அளவில் ஒரிஜினல் டயர் இது. அதே மாதிரி டயர் வந்து 4 டயருமே வந்து புது டயருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோருடைய பாடி லைன்லாம் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குன்னு. அப்படியே இந்த பாடி லைனை நான் சுற்றி வர உங்களுக்கு காட்டுறேனே. ஸோ பாடி லைன் எப்படி இருக்குன்னு பாருங்களேங்க. இப்போ தெரியுதா ஈவன் ஒரு கலர் மாறுது பார்த்தீங்களா? என்னங்க இது வித்தியாசமாக இருக்குது இந்த வண்டி கலரு. கிட்ட வரையில் ஒரு மாதிரி இருக்குது, கிட்ட போகையில் வேறு மாதிரி இருக்குது. அவ்வளோ கேமராவே கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு கூடிய இந்த கலருங்க இதோடைய பாடி லைனு. ஸோ அப்படியே டோரை ஓப்பன் பண்ணிடுவோமா? டோரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தாங்க இதில் வந்து நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. ஆச்சரியங்கள்லாம் இல்லை, எல்லாத்துலேயும் இருக்கிறதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரு டீசல் வேரியன்ஸில் நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, காம்பேக்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஹேட்ச்பேக் ரேஞ்சில் இந்த கார் வந்து கிடைக்கும்போது அதில் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியம் தானே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மிரர், சைடு மிரர் மோட்டரைஸ்டு, அவங்களாலே உள்ளே வருவாங்க, அவங்களே வெளியில் போயிடுவாங்க. ஸோ நம்ம சென்ட்ரல் லாக் வண்டியை ஆஃப் பண்ணிட்டாலே அது வந்து உள்ளே அடங்கிடும், வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டா வெளில போயிடும். அதே மாதிரி இங்கே டோர்லேயே வந்து சென்ட்ரல் லாக், அன்லாக், லாக், மிரர் லெஃப்ட் ரைட் இது அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த இருக்குது பாருங்க இது. அதுக்கப்புறம் பவர் விண்டோ அதுக்கான ஒரு இது. ஸோ அடுத்து அப்படியே ஸ்டேரிங் போயிடுவோம். ஸ்டேரிங்கில் தாங்க பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது, நிறையா இருக்குங்க. புஷ் ஸ்டார்ட்டடு, இதில் வந்து கீ போடுறதுக்கான ஆப்ஷனே இருக்காது இந்த வண்டியில். ஸோ இந்த கீழே பார்த்திங்க அப்படின்னா கீக்கான அந்த இதே இருக்காது, டோட்டலாக மோட்ரு ரிமோட் கண்ட்ரோலுங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இது வந்து டாப் எண்ட் மாடலு. அடுத்து அப்படியே உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்து என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ 2 டோர் ஓப்பனில் இருக்குங்க, அதை காட்டுது 2 டோர் ஓப்பனில் இருக்குன்னு. சாவி பக்கத்தில் இருந்தால் தான் அதுவும் ஸ்டார்ட் ஆகுமாங்க. இப்போ கிளச்சை முடிச்சாச்சு, அவ்வளோதாங்க, குப்புன்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கு என்ன கன்ஃபியூஷன் ஆகிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோதான். ஆனால் ஆஃப் பண்ணியிருக்கேண்ணே. அவ்வளோதாங்க, பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகே, இங்கே பாருங்கள். அடுத்தது ஸ்டேரிங்கில் தான் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்லேயே பார்த்திங்க அப்படின்னா வேல்யூம் பண்ணுறது, மியூட் பண்ணுறது, வாய்ஸ் காலிங் எல்லாமே இதிலே அட்டன் பண்ணிக்கலாம், அதில் ஆவது பண்ணிக்கலாம். அதே மாதிரி மோட் பண்ணிக்கிறது, அதில் வந்து ரெஸ்ட்டு, ட்ரிப்பு, இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. எல்லாமே டோட்டலாகவே ஸ்டேரிங்லேயே கொடுத்துருக்காங்க. ஏர் பேக் இருக்குது, இங்கே ஒரு ஏர் பேக்கு, இங்கே ஒரு ஏர் பேக் இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி இன்ஃபில்ட் மியூசிக் சிஸ்டங்க, இதான் அதில் பெரியது. பட் இதில் வந்து டச் டிஸ்பிளே இல்லைங்க. ஆனால் ஒரு அப்போயிலே வந்து 2014 சூப்பரான ஒரு டாப் எண்ட் மாடலில் போட்டிருக்காங்களே. அடுத்து பார்த்திங்கன்னா ஏசிக்கானது. இது நார்மலாக எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கு எவ்வளவு வேணும், ஃபேனுடைய இது வேணுமா, ஏசிக்குள்ளது வேணுமா, எங்கே காற்று வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து செல்ஃபோன் ஹோல்டருங்க. இன்றைக்கி வந்து டாப் எண்ட் மாடலில் பார்த்திங்கன்னா பெரிய லக்ஸரி காருன்னு சொல்லக்கூடிய லாம்போகினி, புக்காட்டி இதிலெல்லாம் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஹைலைட்டாக சொல்லுவாங்க, செல்ஃபோன் வைக்கிறதுக்கானது அப்படின்னு. BMW இதிலெல்லாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கே வந்து லைட்டிங் இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க, பட் இது எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்டீரியர் ஓகே. டேஷ்போர்ட் நம்ம பார்த்துட்டோம். டேஷ்போர்டில் அது மாதிரி யூட்டிலிட்டி ஸ்பேஸ்லாம் பார்த்துக்குங்க. பாட்டில் ஹோல்ட்ரு, இது சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கப் ஹோல்ட்ரு, இது என்ன க்ளோவ் பாக்ஸுன்னு சொல்கிறோமா, க்ளோவ் பாக்ஸு இங்கெல்லாம் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்கோம். ஹெட்லாம்பு இது வந்து முன்னாடி உள்ள வந்து எவ்வளோக்கு வந்து நம்மளுக்கு மேலே தூக்கி அடிக்கணும், எவ்வளோ குறைச்சி கீழே அடிக்கணும், அதாவது ரோட்டில் வர்றவங்களுக்கு ரோட்டுக்கு மேலே லைட்டு போகணுமா, ரோட்டுக்கு உள்ளே அடிக்கணுமாங்கிறதுக்கானது. ஸோ இன்டீரியர்லாம் மோஸ்ட்லி வந்து டேஷ்போர்ட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ஸ்டேரிங்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, டோரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லியாச்சு. ஸோ மேலே உள்ளதெல்லாம் சொல்லியாச்சு. கியர் லீவரை பற்றியும் பேசியாச்சு. ஸோ அப்படியே வந்து நம்ம சீட் கவர்ஸை பார்த்துட்டு பேக் டோருக்கு போகலாம். சீட் கவர்ஸ் பாருங்கள். சீட் கவர்ஸுமே வந்து இது ஒரிஜினலுக்கு மேலே போட்டிருக்க லெதர் ரெக்ஸின் சீட் கவர்ஸு.
அதனால் அந்த வண்டிக்கு தேவையான மஞ்சள் கலரில் கொடுத்து அழகாக இருக்குது. ஸோ ஸ்டிச்சிங் நல்லா இருக்குது. இன்னொன்று சீட் கோர்ஸில் பார்த்திங்க அப்படின்னா அதோடைய தேய்மானம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியதான் இதோடைய யூசேஜ் வந்து எந்த அளவுக்கு கம்மியாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அது மாதிரி இப்போ இது வந்து பக்கெட் சீட் தானே, உங்களுக்கு எவ்வளோவுக்கு அந்த விசாலமான இருக்குன்னு பாருங்கள். சாண்ட்ரோ மேக்ஸிமம் ஹுண்டாயிலலாம் பார்த்திங்க அப்படின்னா நல்ல சீட் பேஸ் இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு ஃபேசியஸான சீட்டு. ஃப்ரண்டில் உட்காந்து போகிறவங்களுக்கு நல்ல லக்ஸரியாக, பின்னாடி பாருங்கள் நல்ல அகலமான லென்த்தாக இழுத்துருக்கும். நம்மளுக்கு காலுக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ இடம் கிடச்சிருக்கும். ஸோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இன்டீரியர் பார்த்தாச்சு. அடுத்து அப்படியே பேக் சீட்டுக்கு போயிடுவோம். அப்படியே பேக் டோர் வருங்க. பேக் டோருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ விசாலமாக இருக்கும். பேக் டயர் பாருங்கள், பழைய டயர் பேண்ட். அதான் உங்களுக்கு தான் சொல்லிட்டேன், டயர் பேண்ட்லாம் புதுசு, அலாய் வீலு. அதாவது ஸ்டெப்னி மட்டும் ஸ்டீல் வீலுன்னு நினைக்கிறேங்க. அப்படியே பேக் டோர் உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்து அதோடைய ஓப்பனிங் வந்து எவ்வளோவுக்கு நல்லா விசாலமாக இருக்குது பாருங்கள். இங்கே நம்ம நல்லா போய் நிற்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. இந்த பெயிண்ட்டுடைய தேய்மானம் வந்து இதாகக்கூடாதுன்னு ஸ்டீல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஹைலைட்டுங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க வந்து ஒரு காரோடைய ஹைலைட்டு. அது மாதிரி பேக்கில் வந்து சீட்டிங் பாருங்கள். பேக்கில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃபுட் பேஸ் கிடைக்கிது அப்படின்னு. நல்ல ஒரு ஃபுட் பேஸு. கிராண்ட் i10. அப்படியே உட்காந்து பார்த்துருவோமா வாங்க. இங்கேயுமே நல்லா இருக்குங்க. இவங்க இப்போது டிரைவர் சீட்டு மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா சீட்டு நல்லா தள்ளி வந்துருக்கு. இன்னோட அவர் இங்கே போகலாம், இந்த இவ்வளோ தூரத்துக்கு போகலாம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு நல்ல கால் வந்து இப்போவே நம்மளுக்கு இப்படி இருக்கிறதுக்கு நல்லா இருக்குது. உட்காந்து சாஞ்சு உட்காரதுக்கு. இன்னும் நம்ம வந்து அவங்க சீட்டு தள்ளி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா உட்காரலாம். ஏசிக்கான விண்டு பேக்ஸில் உள்ளவங்களுக்கும் குளிர்ச்சியாக இருக்கணும்னு ஏசிக்கான விண்டு அப்போயே வச்சுருக்காங்க. நம்மளும் இதை வந்து கூட குறையல் பண்ணிக்கலாம். அந்த விஷயமும் இதில் வந்து கொடுத்துருக்குறது பெரிய விஷயம். டாப் மாடலுங்கிறது இதுக்கு தான் டாப் மாடல் வாங்கணுமோ. ஸோ அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. யோசிக்கவே தேவையில்லை, நல்லாயிருக்கு. என்னுடைய மண் தான் இப்போ வண்டி ஃபுல்லாக கொட்டி போச்சு. ஓகேங்களா, இது பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அப்படியே வாங்க டிக்கியை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஓகேங்க, இப்போ பாருங்களேன் இதோடைய பின்னழகு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே வாங்க நம்ம டிக்கியை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். கம்பெனி சர்வீஸுங்கிற போது நம்மளுக்கு வந்து வண்டியில் வந்து எந்த ஒரு இதுவுமே யோசிக்க தேவையில்லைங்க. அப்படியே டிக்கி ஓப்பன் பண்ணிடுவோம். டோட்டல் இதோடைய பின்னழகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, டிக்கியை ஓப்பன் பண்ணோன்னே. ஸோ ஃபுட் பேஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டயர் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் வீல் தான். ஸோ அதனால் அது பெரிய விஷயம் இல்லை. வண்டி ரொம்ப கிளியராக இருக்கிறனால நம்ம ரொம்ப டெப்த்தாலாம் போய் பாடியெல்லாம் பார்க்கறதில்ல. இருந்தாலும் ஒரு சாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாடி வந்து எந்தளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு. இதில் பார்த்தீங்களா எந்தளவுக்கு ரஸ்ட்டு எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது. அப்படியே வாங்க இதுலேருந்து இந்த காருடைய இதை பாருங்களேன் எவ்வளோ லுக்காக இருக்குது. ரொம்ப மேசிவாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா இது ஒரிஜினல் பெயிண்ட் தான் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன குழு கிடைக்கும். ஸோ பார்த்துக்குங்க, இந்த அழுக்கெல்லாம் சேர்ந்துருக்கு பார்த்திங்களா, நல்லா கிளியராக இருக்குங்க. ஓகே, நல்லா நீட்டாக இருக்குது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, அடுத்து அப்படியே வந்து இந்த சைடில் பாருங்கள். இப்போ மோஸ்ட்லி நம்ம எல்லாமே இப்போ சுற்றி பார்த்துருப்போம், எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். கிராண்ட் i10 இது மாடல் அஸ்ஸா மாடலுங்க. சிஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள் இதில் இருக்குது. அப்படியே இந்த சைடில் பாருங்களேங்க, இதோடைய பேக் டயர் பார்த்துக்குங்க. பேக் டயருடைய அலாய் வீல் பார்த்துக்குங்க. நல்லா சூப்பரான ஒரு அலாய் வீலுங்க, நல்லா இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து இந்த காரில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டெப்த்தாலாம் பார்க்க தேவையில்லைங்க. ஆனால் என்னென்னா இதோடைய அழகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கணும். ரயில் ரூப்பை பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப அழகுங்க. டாப் எண்ட் மாடலில் இந்த ரயில் ரூப்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த டோர் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இங்கே பார்த்துக்குங்க, இதோடைய கிராச்சஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ மோஸ்ட்லி கிராச்சஸ்ஸு ரஸ்ட்டு ஃப்ரீ. அடுத்தது டென்ட் இல்லைங்க, டென்ட்டு ஃப்ரீ. ஓகே, அப்படியே பேக் டு ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணிடுவோம். லெஃப்ட் ஃப்ரண்ட் டோர். அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்களேங்க, இந்த பாருங்கள், இந்த கிளாஸ் வந்து மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அதை நான் பார்த்தேன். ஸோ நல்லா இருக்குங்க இந்த வண்டி. அடுத்த மாதிரி இங்கேருந்து உள்ளே போய் பார்த்துருவோமே. இந்த சைட்லேருந்து நம்ம இந்த வியூ எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம்ல.
ஏர்பேக்குக்கான ஒரு எம்பலம், டேஷ்போர்ட், ரொம்ப கிளியரான டேஷ்போர்ட். அப்பல்சர் உங்களுக்கு காட்டலன்னு நினைக்கிறேன். ஸோ அப்பல்சர் பார்த்துருங்க அப்படியே. ஓகேங்க, அப்படியே இந்த டோரை சாத்திடுவோம். ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நீட்டாக இருக்குது. அலாய் வீல். இந்த வண்டியில் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்னு சொல்லப்போனால் ஏர்பேக்கு, அடுத்து அலாய் வீலு, புஷ் ஸ்டார்டர் பட்டனு, ஏசி சடன் கூலிங்காக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து மிஞ்சி போனால் ஒரு 2 நிமிஷம் தான் வண்டியில் வந்திருப்போம். அவ்வளோ சூப்பராக கூலிங் ஆச்சு. அந்தளவுக்கு ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. ஸோ இன்ஜினை ஒரு வாட்டி உங்களுக்கு திறந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, இன்ஜினை பாருங்கள். இன்ஜின் டீசல் இன்ஜின் மாதிரி எனக்கு தெரியலைங்க. உனக்கு எப்படா தெரியும்? உனக்கு தான் இன்ஜினை பற்றியே தெரியாதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அந்தளவுக்கு கோஆர்டினேஷன் நல்லா இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து 2.1 லிட்டர் டீசல் இன்ஜின் நினைக்கிறேங்க. 1.1 டீசல் இன்ஜின். இது U2 அப்படி தானே? கரெக்டு. 1.12. ஆனால் ஸோ இதை அதே மாதிரி பாடி லைன்லாம் நீங்கள் பாருங்கள். ரொம்ப கிளியரான வண்டிங்க. உங்களுக்கு வீடியோவில் மோஸ்ட்லி இன்றைக்கெல்லாம் யார் கார் வாங்குறோன்னா அந்த காரை பற்றி 1000 வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம கார் வாங்குறோம். யாரும் நம்ம நம்மளை வந்து ஏமாற்றலாம் முடியாது. அப்படி ஏமாத்துறோன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நம்பிக்கையின் பேரில் தான் ஏமாற்றலாம். மற்றபடியான கார்லாம் வந்து இன்றைக்கி யாரும் தொழில் பண்ணுறவங்களும் ஏமாற்றி தொழில் பண்ண முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அந்தளவுக்கு சூப்பரான ஒரு வண்டி. அப்படியே அண்ணனை சொல்லி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண சொல்லுவோம். வாங்க, அப்படியே அண்ணனை கூப்பிடுவோம், இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண சொல்லுவோம். அண்ணன் வாங்கின இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதோடைய நாய்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். ரொம்ப தெளிவான வண்டிங்க. விலை மட்டும் அண்ணன் சொல்லியிருப்பார். அதோடைய வீடியோ நான் லாஸ்ட்டில் எண்டில் ஜாயின் பண்ணி போகிறேன். ரொம்ப சூப்பரான வண்டி. வாங்க, இன்ஜின் எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அதோடைய நாய்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். ரொம்பலாம் வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. கார் வந்து இதாக இருக்குது. ஒரு 57,000 கிலோமீட்டர் தான் ஓடி. ஓகேண்ணே, கிராண்ட் i10ங்க, அஸ்ட்ரா மாடலு. சூப்பரான வண்டி. இந்த வண்டி வந்து உங்களுக்கு எல்லா இதையும் சுற்றி காட்டியிருப்பேன். 2014 மாடலு, சிங்கிள் ஓனரு, வெறும் 57,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. அடுத்தது வந்து ஏபிஎஸ் பிரேக்கு, அலாய் வீலு. நான் வேறு என்ன சொல்ல வந்துட்டேன்? என்னண்ணே? ஆமாம், மெயினாக புஷ் ஸ்டார்ட் பட்டனு, டபுள் ஏர் பேக்கு, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோலு அண்ட் வாய்ஸ் கண்ட்ரோலு. ஆமாம், இன்ஃபீல்ட் மியூசிக் சிஸ்டம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் வந்து இருக்குங்க. இந்த கார் நல்லா இருக்குது. விலை அண்ணன் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ நான் போடுறேன். நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தேங்க்யூ, பாய். இன்னொரு சூப்பரான காரை வந்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிங்க அப்படிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம சேனலில் கார் கிவ்அவே பண்ணுறோம். அதுக்கு வந்து நீங்கள் நம்மளுடைய வீடியோ வந்து 2 பேருக்கு ஷேர் பண்ணி அல்லது உங்களுடைய ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணிவிட்டு, ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் மற்ற இடத்துலலாம் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிட்டு அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு நான் அது மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னுடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கார் கிவ்அவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக பண்ணுறோம். கொஞ்சம் நாட்கள் தேவைப்படுது. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம குலுக்கல் முறையில் தானே ஜாயின் தேர்ந்தெடுக்கிறோம். கண்டிப்பாக வந்து சொல்ல முடியாதுங்க, யாருக்கு எப்போ வேணாலும் கிடைக்கலாம்ல. ஸோ வாங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை. நண்பர்களே, இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம Hyundai Grand i10 2014 மாடல் வண்டியை. இவ்வளோ நேரம் நம்ம யூடியூப் சேனலில் வெற்றி சுடர் சேனலில் பார்த்துருப்பீங்க. இது ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லியிருப்பார் நண்பர். வண்டி குவாலிட்டியாக இருக்கும், 100% கேரண்டி. நம்ம 4,70,000 விலை சொல்கிறோம். முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி கொடுக்கலாம். 3,00,000 ரூபா ஃபைனான்ஸும் வாங்கி கொடுத்துருவோம். நான் அந்த வண்டி பொறுத்த வரைக்கும் 3,00,000 ரூபா ஃபைனான்ஸும் வாங்கி கொடுத்துருவேன். ரேட்டும் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் மற்ற தேவையான அந்த வண்டி பற்றி நீங்கள் வெற்றி சுடர் யூடியூப் சேனலில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். அதில் வீடியோஸு ஃபோட்டோஸ் அனைத்துமே இருக்கும். பார்த்துட்டு வாங்கணும்னு லைக் பண்ணி வரவங்க வாங்க. கண்டிப்பாக என்ன முடியுமோ பெஸ்ட்டாக நல்லா முடிஞ்ச பண்ணி தரேன். 3,00,000 லோன் வாங்கி தரேன். அவனு விருப்பப்பட்டு வரவங்க வாங்க, நான் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.